ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் சிம்பிள் ஃப்யூச்சர். சிம்பிள் ஃப்யூச்சர் வந்து ரொம்ப சிம்பிள். என்னென்னா வில் ப்ளஸ் வேர்பு தான். சிங்குலருக்கும் வில்லு தான், ப்ளூரலுக்கும் வில் தான். ஸோ இதில் எந்த டிஃப்ரென்ஸும் நமக்கு இல்லை. ப்ளஸ் வந்து வேர்பை வந்து அப்படியே நம்ம கொடுக்க போகிறோம். ஐ வில் கம், ஐ வில் கோ, ஐ வில் டான்ஸ், ஐ வில் சிங். இந்த மாதிரி வேர்பை அப்படியே போட போகிறோம். வில்லும் வேர்பும் அப்படியே போட போகிறோம். ஸோ as I mentioned, will plus verb. இதுக்கு வந்து ரூல் என்ன அப்படின்னாச்சுன்னா ரொம்ப சிம்பிள். ஃப்யூச்சரில் நடக்க போகிற ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோம், அவ்வளோதான். ஃப்யூச்சரில் நடக்க போகிற ஒரு விஷயத்தை சொல்கிறதுக்கு ஃப்யூச்சர் டென்ஸ் யூஸ் பண்ணுறோம் இல்லையா. ஸோ ஜென்ரலாகவே சிம்பிள் ஃப்யூச்சர் நம்ம யூஸ் பண்ணுவோம். ரொம்ப ரேராக தான் சில முக்கியமான அர்த்தங்களோட தான் ஃப்யூச்சர் கண்டினியூஸோ ஃப்யூச்சர் பர்ஃபெக்ட் கண்டினியூஸாக வரும். ஜென்ரலாக நம்ம ஃப்யூச்சர்னு யூஸ் பண்ணுறது மோஸ்ட் ஆஃப் த டைம் சிம்பிள் ஃப்யூச்சர் தான் யூஸ் பண்ணிகிட்ருப்போம். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா, அவர் ஃப்ரெண்ட்ஸ் டேஷ் த காம்படிஷன். ஃப்ரெண்ட்ஸ் வந்து காம்படிஷனை வின் பண்ணுவாங்க அப்படின்னு ஃப்யூச்சரை நம்ம சொல்கிற மாதிரி இருந்தால், அவர் ஃப்ரெண்ட்ஸ் வில் வின் த காம்படிஷன். டுமாரோ தேர் டேஷ் பி அ ப்ரோக்ராம் இன் த தியேட்டர். டுமாரோ தேர் வில் பி இருக்கக்கூடிய வேர்பு. இந்த பி வந்து வேர்பு. அந்த வில்லையும் பியும் அப்படியே போடணும். There will be a program in the theater. I dash reach Chennai tomorrow. நாளைக்கு நான் சென்னையை ரீச் பண்ணுவேன். I will reach Chennai tomorrow. We dash study Shakespeare in the next semester. Next semesterல நாங்கள் ஷேக்ஸ்பியர் படிப்போம். We will study Shakespeare in the next semester. I dash meet him today 8 p.m. I will meet him today 8 p.m. ஐ வில் மீட் பண்ணுவேன். ஏன்னா டுடே 8 p.m. அதனால் மீட் பண்ணுவேன். இந்த மீட்டிங் டேஷ் அட் 10 a.m. இந்த மீட்டிங் வில் ஸ்டார்ட் அட் 10 a.m. இது சிம்பிள் ஃப்யூச்சரில் நான் சிம்பிள் ப்ரெசண்ட்டில் நம்ம ஒரு ரூல் பார்த்துருக்கோம். ஷெட்யூல்டு ஆக்ஷன் வந்து நம்ம சிம்பிள் ப்ரெசண்ட்டில் எழுதலாம் அப்படின்னு சொல்லி. அப்போ இங்கே ஒரு டவுட் வரலாம், அந்த மீட்டிங் ஸ்டார்ட்ஸ் அட் 10 a.m.னு எழுதலாமா அப்படின்னாச்சுன்னா கண்டிப்பாக எழுதலாம். அதுக்கும் இதுக்கும் வித்தியாசம் என்ன அப்படின்னாச்சுன்னா, சிம்பிள் ப்ரெசன்டென்ஸில் சொன்னீங்கன்னா ரொம்ப அஷ்யூர்டு திங்காக இருக்கும். கண்டிப்பாக 10 மணிக்கு ஆரம்பிச்சிடும்னு. இதுவும் ஷெட்யூல்டு தான், பட் அந்த லெவலுக்கு ரொம்ப ஷுவராக அந்த ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருக்காது. அதுக்காக இது நடக்காதுன்னெலாம் இல்லை, இதுவும் ஸ்டார்ட் ஆகும். ஆனால் அது வந்து ரொம்ப கன்ஃபார்ம். ஏன்னா மீட்டிங்க்கான எல்லாம் வச்சாச்சு, அரேஞ்ச் பண்ணியாச்சு, எல்லோரும் வந்துட்டாங்க. அந்த மாதிரி ரொம்ப உத்தரவாதமாக சொல்கிறதுக்கு நம்ம சிம்பிள் ப்ரெசன்ட் சொல்லலாம். அந்த மீட்டிங் ஸ்டார்ட்ஸ் அட் 10 a.m.னு. இது வந்து வில் ஸ்டார்ட் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி மட்டும் இருக்கும். ரெண்டுமே கிராமட்டிக்கலாக எரர் கிடையாது, ஒரு மைனர் டிஃப்ரென்ஸ் தான். We dash arrive there tomorrow. We will arrive there tomorrow. நாளைக்கு நாங்கள் அங்கே வருவோம். They dash enjoy the tour. இந்த டூரை அவங்க என்ஜாய் பண்ணுவாங்க. They will enjoy the tour. ஸோ இது ரொம்ப சிம்பிள். ஃப்யூச்சரில் நடக்க போகிற விஷயத்துக்கு வில் போட போகிறோம். ஆக்ஷன் வேர்பை அப்படியே ராவாக போட போகிறோம். இதில் வேறு எதுவுமே மிக்ஸ் பண்ணாமல் அப்படியே நம்ம கொடுக்க போகிறோம். இதுதான் சிம்பிள் ஃப்யூச்சர்.